வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் இன்ஃபோ மோட்டோ தமிழ். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா செஞ்சி யூஸ்டு மோட்டார்ஸுங்க. நம்ம ஆஃபீஸோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உரனித்தாங்கல் பஸ் ஸ்டாப், செஞ்சி டு திண்டிவனம் மெயின் ரோடுங்க, செஞ்சி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். வாங்க இன்னைக்கான வீடியோ இன்னைக்கு என்ன டிராக்டர்னு நம்ம பார்க்கலாம். ஈச்சர் 480ங்க, 2021 மாடல், 2021 ஈச்சர் 480 பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும். அன்ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் எல்லாம் பேப்பர் கரண்ட்ல கொண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்றோம். ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். பவர் ஸ்டேரிங்கோட வரும். 45 HP. இதோட அவர் பார்த்தீங்கன்னா 800 மணி நேரம் ஓடி இருக்குங்க. 836 மணி நேரம் கரெக்டாக ஓடி இருக்கும். நீங்க வண்டியோட அவுட்லுக் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.